Hi everyone, இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி தந்தூரி சிக்கன் மைக்ரோவேவ் அவன்ல எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். தந்தூரி சிக்கனுக்கு சிக்கனை மேரினேட் பண்றதுக்கு தேவையான இன்கிரிடியன்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். மஸ்டர்ட் ஆயில் 2 tablespoon, curd half cup, turmeric 1 spoon, red chili powder 2 tablespoon, salt 1 tablespoon, half lemon, கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் எடுத்திருக்கேன், கரம் மசாலா 1 tablespoon. நான் மேரினேஷனுக்கு திக்கான தயிர் எடுத்திருக்கேன். தயிர் கண்டிப்பாக திக்காக தான் இருக்கணும். இப்போ நம்ம இதில் ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்க்ரீடியன்ஸ் காமிக்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் காமிக்க மறந்துட்டேன். இதில் நீங்கள் 1 tablespoon இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிக்கனுக்கான மேரினேஷன் ரெடி ஆயிடுச்சு. சிக்கனில் மசாலா நல்லா ஊறுறதுக்காக நம்ம எல்லா சைட்லையும் நல்லா கட் போட்டுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மேரினேட் பேஸ்ட்டை இப்போது அப்ளை பண்ண போகிறோம். எல்லா சைட்லேயும் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் மசாலா நல்லா ஊறி சிக்கன் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் ட்ரை ஆகாமல் இருக்கும். சிக்கனை எல்லா சைட்லையும் நம்ம கட் போட்டிருக்கனால மசாலா போன் வரைக்கும் போய் ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கனுக்கு உள்ளேயும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இது தந்தூரி சிக்கன்றனால அட்லீஸ்ட் ஒரு 8 hours ஆகுது நம்ம ஃப்ரிட்ஜில் மேரினேட் பண்ணலாம். மைக்ரோவேவ் அவனில் கன்வெக்ஷன் மோடில் 45 minutes வச்சு எடுத்துடலாம். 45 minutes ஆயிடுச்சு. இப்போ சிக்கனை நம்ம வெளியே எடுத்துடலாம். தந்தூரி சிக்கன் ரெடி. இதை நம்ம கட் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிரின்ஸ்லிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.